வெல்கம் பேக் வியூவர்ஸ். அஜித்தை இதனால் எனக்கு ரொம்ப பிடிக்கிறது, மகிழ வைத்த சம்பவம். இத பத்தி இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். பைக் பெரியரான அஜித் கடந்த சில தினங்களாக இமயமலை பகுதிகளில் பைக் ரைடு சென்று வருகிறார். நேர்கொண்ட பார்வை வலிமை படங்களை தொடர்ந்து மூன்றாவது முறையாக அஜித் வினோத் கூட்டணி AK61 படத்தில் இணைந்துள்ளது. இந்த படத்தின் படப்பிடிப்பு விறுவிறுப்பாக நடைபெற்று வரும் நிலையில் டைட்டில் இன்னும் அறிவிக்கப்படவில்லை. மேலும் படத்தின் ரிலீஸ் தேதி பற்றியும் இதுவரை தகவல் எதுவும் வெளியாகவில்லை. இதனால் AK61 படத்தின் அப்டேட் வேண்டும் என ரசிகர்கள் கேட்க துவங்கியுள்ளனர். இதனிடையே அஜித் தனது BMW பைக்கில் காஷ்மீர் இமயமலை பகுதிகளில் ட்ரிப் சென்று வருகிறார். அஜித்தின் பைக் ரைடில் நடிகை மஞ்சு பங்கேற்றிருந்தது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் கடந்த 2 தினங்களுக்கு முன்னர் இமயமலை பகுதிகளில் பைக் ரைடு சென்றுள்ளார். அப்போது ரசிகர் ஒருவருக்கு அவர் உதவிய சம்பவம் தற்போது ட்ரெண்டிங்கில் உள்ளது. மஞ்சு காஷ்யாபா என்ற அந்த ரசிகர் இது குறித்து தனது இன்ஸ்டாவில் பதிவிட்டுள்ளார். அதில், நான் உங்களுடன் ஒரு செய்தியை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் எதுவும் நடக்கும் என்பார்கள். அப்படி ஒன்றுதான் எனக்கு நடந்தது என அந்த பதிவை தொடங்கியுள்ளார். முதன்முறையாக எனது பைக் பயண டயர் பஞ்சர் ஆகிவிட்டதால் அங்கு உதவி தேடினேன். அப்போது எனது கனவு பைக்கான BMW 1250 GSA என்னை கடந்து சென்றது. நான் அந்த பைக்கை நிறுத்தி அவரிடம் ஏர் கம்ப்ரஸரை கேட்டேன். அதற்கு அவர் பின்னே வரும் வண்டியில் இருப்பதாகவும் 10 நிமிடங்களில் அந்த வண்டி வருவதாகவும் கூறினார். தொடர்ந்து அவரிடம் எனது பெயர் வேலையை சொல்லி அறிமுகமாகிக் கொண்டேன். அவரிடம் பெயர் கேட்டபோது நான் அஜித் என்று அறிமுகப்படுத்திக் கொண்டார். உடனே உங்களை சந்தித்ததில் மகிழ்ச்சி என்றேன். அப்போது கொஞ்சம் கூட யோசிக்காமல் அஜித்தே எனது பைக்கை சரி செய்தார். அடுத்த 2 மணி நேரம் அவருடன் பயணித்தேன் என பதிவிட்டுள்ளார். இந்த நெகிழ்ச்சியான பதிவில் அஜித்துடன் டீ குடித்தது குறித்தும் அந்த ரசிகர் பதிவிட்டுள்ளார். பின்னர் உங்களுடன் டீ குடிக்கலாமா என கேட்டதோடு அருகில் இருந்த கடையில் அஜித்துடன் இணைந்து டீ குடித்தேன். அப்போது பார்த்து அவரது முந்தைய ரூட் மேப்பை பற்றி பேசிக்கொண்டோம். பின் அவர் எங்களுக்கு வாழ்த்து சொல்லிவிட்டு சென்றார். மிகப்பெரிய மனிதரான அஜித் எந்த பந்தாவும் இல்லாமல் ரொம்ப எளிமையாக பழகியது மனிதர்கள் மீது அவர் வைத்துள்ள மரியாதையை காட்டுகிறது. மேலும் என்னால் இந்த நாளை மறக்க முடியாது என எனது பார்வையை முற்றிலும் மாற்றிவிட்டார். அவர் எனது பார்வையை முற்றிலும் மாற்றினார் என குறிப்பிட்டுள்ளார். இந்த பதிவை இப்போது அஜித் ரசிகர்கள் ட்ரெண்ட் செய்து வருகிறார்கள். அஜித் சார் எப்பவுமே சிம்பிள் தாங்க. சிம்பிளா இருந்தாலும் எல்லார்கிட்டையும் கேஷுவலா பழகுவாரு. இதுதாங்க நம்ம அஜித் சாரோட ஸ்பெஷல். வாங்க இதுக்கப்புறம் அடுத்த அப்டேட்டை பார்க்கலாம்.